ராமாயணம். ராமர் பிறப்பு. திரேதாயுகத்தில் ராவணன் பிரம்மாவை குறித்து கடுந்தவம் புரிந்து கந்தர்வர்கள், தேவர்கள், அசுரர்கள், யக்ஷர்கள், நாகர்கள், கிண்ணறர்கள், பூதங்கள் போன்றோரிடம் தனக்கு தோல்வியும் மரணமும் ஏற்படக்கூடாது என்று வரம் கேட்டு பெற்றான். மனிதர்களை அலட்சியமாக கருதி விதியின் பயனால் மனிதர்களால் மரணம் ஏற்படக்கூடாது என்று கேட்கத் தவறிவிட்டான். ராவணனால் துன்புறுத்தப்பட்ட தேவர்கள், முனிவர்கள் அனைவரும் பிரம்மாவோடு வைகுண்டம் சென்று விஷ்ணு பகவானை வேண்டியபோது அவர் பூவுலகில் அயோத்தி மன்னன் தசரதனுக்கு தான் ராமனாக அவதரித்து மானிடப் பிறவி மூலம் ராவணனை சம்ஹாரம் செய்து விடுதலை தரப்போவதாக உறுதியளித்தார். அதேபோல் மகாலட்சுமி தாயாரும் பூவுலகில் சீதையாக பிறந்து ராவணனின் மரணத்திற்கு வழிவகை செய்வதாகவும் கூறினார். பின்னர் அயோத்தி மன்னன் தசரதன் ரிஷ்யசிருங்க முனிவரை வைத்து உத்திர காமேஷ்டி யாகம் செய்தார். யாக அக்னியில் இருந்து பிரம்ம தேஜஸோடு ஒரு புருஷன் தோன்றி ஒரு தங்கப் பாத்திரத்தில் பாயசம் கொணர்ந்து தசரதனிடம் கொடுத்து, இதை உங்கள் மனைவியருக்கு கொடுங்கள், மக்கட்பேறு உண்டாகும் என்று கூறி மறைந்தான். தசரதர் அந்த பாத்திரத்தில் இருந்த பாதியை கௌசல்யா என்ற மனைவிக்கும் மீதமுள்ள பாதியில் பாதியை சுமுத்திரைக்கும் வழங்கினார். மிகுந்திருந்ததில் பாதியை கைகேயிக்கு வழங்கினார். பாத்திரத்தில் மீதம் இருந்ததை சுமுத்திரைக்கு மறுபடியும் வழங்கினார். மூவரும் கருவுற்றனர். சித்திரை மாதம் வளர்வரை நவமியில் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கடகராசியில் ஸ்ரீ விஷ்ணுவின் அம்சமாக கௌசல்யை ராமரை பெற்றெடுத்தாள். பூச நட்சத்திரத்தில் கைகேயிக்கு பரதன் பிறந்தான். சுமித்திரை ஆயில்ய நட்சத்திரத்தில் லக்ஷ்மணனையும் மகான் நட்சத்திரத்தில் சத்ருக்கனனையும் பெற்றெடுத்தாள். ராவண சம்ஹாரத்துக்கு ஸ்ரீ ராமபிரானுக்கு துணையாக பிரம்மா ஜாம்பவானையும், தேவேந்திரன் வாலியையும், சூரியன் சுக்ரீவனையும், பிரகஸ்பதி தாரணையும், குபேரன் கந்தமாதனனையும், விஸ்வகர்மா நலனையும், அக்னி நீலனையும், வாயு அனுமானையும், மற்ற தேவர்கள் பல வானரங்களையும் படைத்தனர். அவர்கள் வலிமையும் ஆற்றலும் கொண்டவர்களாக திகழ்ந்தனர். பிரம்மதேவர் ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்ரீராமராகவும், மகாலட்சுமி தாயார் சீதையாகவும், துந்துபி என்ற கந்தர்வ பெண் கூனியாகவும் பிறந்துள்ளனர். விரைவில் ராவண வதம் நிகழும் என்று தேவர்களிடம் கூறினார்.